நோவா ஆண்டவரோடு சஞ்சரித்தான். நோவாவை கொண்டு ஆண்டவர் முழு உலகம் அழிந்தால் ஆண்டவர் அந்த குடும்பத்தை காப்பாற்றினார். இந்த உலக போர் எம்மாத்திரம், எங்களுடைய தேசத்தில் வருகிற கிரைசிஸ் எம்மாத்திரம், எங்களுடைய தேசத்தில் வருகிறதான குறைபாடுகள் எம்மாத்திரம். நீங்கள் ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற பிள்ளைகளை அறுப்பீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் பஞ்ச காலத்திலே உங்களை போஷிப்பார். ஆண்டவர் உங்களை உயிரோட வைக்க தீர்மானிப்பார் என்று சொன்னா உலகமே அழிஞ்சாலும் உன்னுடைய பேழை கடல் மீது மிதக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. 40 நாள் மழை பெய்யலாம், உலகத்தில் இருக்கிற அவ்வளவு மனுஷனும் செத்து போகலாம், உலகத்தில் இருக்கிற அவ்வளவும் தாழலாம். உன்னுடைய பேழை மட்டும் மழை பெய்ய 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 எல்லாம் கீழே போகும், உண்ட பேழை மட்டும் மழை பெய்ய பெய்ய மேலே போகும். பிரச்சனை வர்ற உயரத்திற்கு கர்த்தர் உன்னை மேலே உயர்த்துவார். தேவனோடு சஞ்சரிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். அவங்க மட்டும் காப்பாற்றப்பட மாட்டாங்க, அவருடைய குடும்பம் காப்பாற்றப்படும். ராகாபுக்குள்ள இருந்த விசுவாசம் அவளை மாத்திரமல்ல அவளுடைய குடும்பத்தையும் என்ன செய்தது? எரிகோ தகர்க்கப்படும் பொழுது காப்பாற்றினது. நீங்க தேவனோடு சஞ்சரிக்கிறவங்களா மாறுங்க. நீங்க தேவனோட பேசுகிறவங்களா மாறுங்க. அபி, நீ தேவனோட பேசுகிறவளா மாறு. எமி, நீ தேவனோட பேசுகிறவளா மாறு. விளங்கிட்டா? நீங்க கர்த்தரோட நேரம் செலவழிக்கிறவங்களா மாறுங்க. உங்களுக்கு ஜெபிக்க தெரியலாட்டியும் பரவாயில்ல, ஒரு பைபிளை எடுத்துட்டு ஒரு இடத்துல சத்தம் போடாமல் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார கற்றுக்கொள்ளுங்க. அதுதான் கர்த்தரோடு சஞ்சரிக்கிறது. கர்த்தர் உன்னை ஜெபிக்க பழகுவார். கிறிஸ்தவனை வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனும் ஜெபிக்கிறது என்பது அது கர்த்தர் எங்களுக்கு சொல்லியிருக்கிற அவசியமான ஒரு காரியம். சொல்லுங்க, அவசியம். அதனால தான் பரிசுத்த ஆவியானவருடைய இந்த வரங்களை 9 வரங்கள் இருக்கு. 9 வரங்களை பாருங்க. ஜெபம் ஒரு வரம் இல்லை. நம்ம சில நேரம் கேட்பேன், ஆண்டவர் ஜெப ஆவியை எனக்கு ஊற்றும் ஐயா. ஜெபிக்கிற வரம் இல்லை, நீ ஜெபிச்சே ஆகணும். அது கட்டளை. அல்லேலூயா. கிறிஸ்தவலா பிறந்த ஒவ்வொருவரும் தேவனோட சஞ்சரிச்சே ஆகணும். அது கட்டளை. அது இல்லாட்டி நாங்கள் கிறிஸ்தவனே இல்லை. ஹலோ ஹலோ, ஆமேன். இல்லை, ஏதோ ஒன்று வந்து இறங்கினா தான் நான் நீ ஜெபிச்சா தான் வந்து இறங்கு.